புத்திசாலி முயலும் முட்டாள் சிங்கமும். காட்சி 1. ஒரு பெரிய காட்டில் மிகவும் அகங்காரம் பிடித்த சிங்கம் ஒன்று வாழ்ந்து வந்தது. அது தனக்கு பசிக்கிறதோ இல்லையோ கண்ணில் படும் மிருகங்களை எல்லாம் வேட்டையாடி கொன்றது. இதனால் காட்டிலுள்ள மற்ற விலங்குகள் எல்லாம் மிகுந்த பயத்துடன் வாழ்ந்து வந்தன. காட்சி 2. ஒரு நாள் விலங்குகள் அனைத்தும் ஒன்று கூடின. இந்த சிங்கம் இப்படியே நம் எல்லோரையும் கொன்று தின்றுவிட்டால் இந்த காட்டில் நாமே இருக்க மாட்டோம். நாம் ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்று வயதான மான் ஒன்று கூறியது. காட்சி 3. எல்லா விலங்குகளும் சிங்கத்தின் குகைக்குச் சென்றன. மன்னரே, நீங்கள் வேட்டையாட வேண்டாம். நாங்களே தினமும் ஒருவராக உங்கள் குகைக்கு வந்து உங்கள் பசியை போக்குகிறோம் என்று வேண்டின. சிங்கமும் நல்ல யோசனை, ஆனால் ஒரு நாள் தவறினாலும் உங்கள் எல்லோரையும் கொன்றுவிடுவேன் என்று கர்ஜித்தது. காட்சி 4. அந்த நாளும் வந்தது. அன்று ஒரு புத்திசாலி முயலின் முறை. அந்த முயல் இன்று எப்படியாவது இந்த சிங்கத்தின் பிடியிலிருந்து நம்மை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தது. அது வேண்டுமென்றே சிங்கத்தின் குகைக்கு மிகவும் தாமதமாக சென்றது. பசியாலும் கோபத்தாலும் சிங்கம் கத்திக் கொண்டிருந்தது. தாமதமாக வந்த முயலை பார்த்து, சிறு முயலே, இவ்வளவு தாமதமாக வர உனக்கு எவ்வளவு தைரியம்? உன்னை இப்போவே என்று கோபத்தில் உருமியது. முயல் பயந்தது போல நடித்து, மன்னரே, மன்னிக்கவும். நான் வரும் வழியில் உங்களை விட பெரிய சிங்கம் ஒன்று என்னை பிடித்து கொண்டது. நான் தான் இந்த காட்டின் புதிய ராஜா என்று அது கூறியது. நான் அவனிடம் சண்டையிட்டு தப்பித்து ஓடிவர இவ்வளவு நேரமாகிவிட்டது என்று பணிவாக கூறியது. என்ன, என்னை விட பெரிய சிங்கமா? எங்கே அவன்? என்னிடம் காட்டு என்று கோபத்தில் கத்தியது சிங்கம். முயல் அந்த சிங்கத்தை காட்டில் உள்ள ஒரு ஆழமான கிணற்றின் அருகே அழைத்து சென்றது. மன்னரே, அதோ பாருங்கள், கிணற்றுக்குள் ஒழிந்திருக்கிறான் என்றது. முட்டாள் சிங்கம் கோபத்துடன் கிணற்றுக்குள் எட்டி பார்த்தது. தண்ணீரில் தெரிந்த தன் சொந்த பிம்பத்தையே, தன் உருவத்தையே இன்னொரு சிங்கம் என்று நினைத்தது. கோபத்தில் அவனை இப்போதே கொல்கிறேன் என்று கர்ஜித்துக் கொண்டே கிணற்றுக்குள் குதித்தது. ஆழமான கிணற்றில் விழுந்த சிங்கம் நீச்சல் தெரியாமல் தண்ணீரில் மூழ்கி இறந்தது. புத்திசாலி முயல் தன் திறமையால் தன்னையும் மற்ற காட்டு விலங்குகளையும் காப்பாற்றி